Welcome to Gold Star Kids. Like, share and subscribe. Fruits, பழங்கள் அல்லது கனிகள். Today we are going to see about fruits to both English and Tamil. Mango, மாம்பழம், jackfruit, பலாப்பழம், banana, வாழைப்பழம், ரெட் பனானா, செவ்வாழைப்பழம், கிரீன் பனானா, பச்சை பழம், ஆப்பிள், அரத்திப்பழம் அல்லது குமிழிப்பழம் அல்லது சீமை இலந்தை பழம், பைனாப்பிள், அன்னாசி, வுட் ஆப்பிள், விளாம்பழம், கஸ்டர்ட் ஆப்பிள், சீதாப்பழம், கிரேப்ஸ், திராட்சை, பிளாக் கிரேப்ஸ், பன்னீர் திராட்சை, போமக்ரனட், மாதுளை, வாட்டர்மெலன், தர்பூசணி, மொசம்பி, ஸ்வீட் லைம், சாத்துக்குடி, பப்பாயா, பப்பாளி, லெமன், எலுமிச்சம்பழம், கேஷ்யூ ஃப்ரூட், முந்திரி பழம், கூஸ்பெரி, நெல்லிக்கனி, பியர், பேரிக்காய், டேட்ஸ், பேரிச்சை, செர்ரி, சேலப்பழம், ரைசன்ஸ் ஆர் ட்ரை கிரேப்ஸ், உலர் திராட்சை, அவகேடோ, வெண்ணெய் பழம், கோவா, கொய்யாப்பழம், ஆரஞ்சு, கமலா பழம் அல்லது ஆரஞ்சு பழம், மஸ்கமெலன் ஆர் ஹனி டியூ, முலாம்பழம், கேண்டலூப், கிர்னி பழம், கிவி, பசலிப்பழம், ஸ்ட்ராபெரி, செம்புற்று பழம், பீச், குளிப்பேரி, லிச்சி, விளாச்சி பழம், ரம்புட்டான், ரம்புட்டான், ஜாமுன் ஃப்ரூட், நாவற்பழம் அல்லது நாவல் பழம், பிளாக்பெர்ரி, நாகப்பழம், ப்ளூபெர்ரி, அவுரி நெல்லி, சாம்போடிலா ஆர் சிக்கு, சீமை இலப்பை அல்லது சப்போட்டா, ஃபிக் ஆர் ஆப்ரிகாட், அத்திப்பழம், ரஸ்பெர்ரி, புற்றுப்பழம், பிளம்ஸ், பிளம்ஸ், பெல் ஃப்ரூட், வில்வப்பழம், டிராகன் ஃப்ரூட், தருகன் பழம் அல்லது அகிப்பழம், விருத்திரப்பழம், ஸ்டார் ஃப்ரூட், புளிச்சிக்காய், ஜம்பு ஃப்ரூட், சம்பிக்க பழம், ஜுஜுபி ஃப்ரூட், இலந்தை பழம். Thanks for watching. Like, share and subscribe. Thank you.